வணக்கம், வெல்கம் டு தமிழ் பொண்ணுங்க சேனல். இன்றைக்கி வந்து என்னோடய ஈவினிங் டு நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறேங்க. இப்போ வந்து நான் இட்லிக்கு வந்து மாவு அரைச்சிட்ருக்கேன். சைட்லேயும் வந்து பசங்களுக்கு பாலும் எனக்கு டீ, இஞ்சி டீ போட்டதுக்காக டீ வந்து பால் வந்து கச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணேன்னா, நம்ம ஆட்டுறோம் இல்லையா அந்த உளுந்து இட்லிக்கு, அதில் கொஞ்சம் உளுந்து எக்ஸ்ட்ரா போட்டோன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த உளுந்தை எடுத்துட்டு நம்ம அதில் வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு, சீரகம் எல்லாம் சேர்ந்து ஒரு சின்னதாக வந்து ஈவினிங் ஸ்நாக் வடை பண்ணிக்கலாம். இது வந்துட்டு இதில் வந்து நம்ம அரிசி அரைக்கிறோம் இல்லையா, அந்த அரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ திக்காக வரல உங்களுக்கு, கொஞ்சம் வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா என்னன்னா வடை வந்து எண்ணெயை நல்லா உறிஞ்சிரும். ஸோ அது வந்து நல்லா இருக்காது. இப்போ கொஞ்சம் என்ன பண்ணிக்கலாம்னா, நம்ம அரிசி ஆட்டுறப்போ அந்த அரிசியை எடுத்து போட்டுட்டு நம்ம கொஞ்சமாக நம்ம வடை போட்டோன்னா என்ன ஆகுனா, அந்த வடை வந்து நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் எப்போயுமே இட்லி ஆட்டுறப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு வடை போட்டுப்பேன். இப்போ மிக்ஸ் ஆகிடுச்சு, வடை போட்டாச்சு, டீயும் ரெடி ஆகிடுச்சு. டீயும் ரெடி ஆகிடுச்சு. நான் வந்துட்டு ஈவினிங்க்கு வந்து டீயும் வடையும் சாப்பிட்டோம். ஈவினிங் ஸ்நாக் வந்து நம்ம மாவும் ஆட்டிக்கலாம். ஸோ சைட் பை அதிலே கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு வடையும் போட்டுக்கலாம். இது வந்து எங்கள் அம்மா வந்து எப்போயுமே அப்படி தான் செய்வாங்க. மாவு ஆட்டிகிட்டு இருக்கும் போதேவும் கொஞ்சம் அதுலேருந்து உளுந்து எடுத்து போட்டு அதிலே காரம் போட்டும் பண்ணுவாங்க. கடலைப்பருப்பு எல்லாம் தாளித்து கொட்டி அதுவும் பண்ணலாம், இந்த மாதிரியும் பண்ணலாம். எங்கள் அம்மாட்ட வந்து கற்றுக்கிட்டதான். இப்போ வந்து என்னென்னா எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணியாச்சு, கிரைண்டர்லாம் கழுவிச்சிட்டேன். ஸோ நைட்டுக்கு வந்துட்டு சாதம் இருந்ததுனால நான் ரசம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசத்துக்கு வந்து கொஞ்சம் வந்து ஆஃப் லெமன் வந்து நம்ம லாஸ்ட்டாக புழிஞ்சு விட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளி கம்மி பண்ணிக்கலாம். அந்த புளியை கம்மி பண்ணிவிட்டு நம்ம லெமன் போட்டோன்னா சூப்பராக இருக்கும். இது நம்ம அரைக்கிறதுக்கு தெரியும்ல எல்லாத்துக்கும், பூண்டு,